வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சன் ஆடியோஸ். இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு பாஸ் வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து செட் ரெடி பண்ணிக்கிறோம். இந்த செட்டு பற்றி நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கோம். இது வந்து இன்வெர்ட்டர் செட்டு 12 to 24 வந்து இன்வெர்ட்டர் செட் பண்ணி 4 பெட்டு வந்து ஸ்டீரியோ போர்டு போட்டு நம்ம லெஃப்ட் ரைட்டுக்காக பவர் ஆம்பிளிஃபையர் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். முன்னாடி சீட் பார்த்தீங்கன்னா அக்ரிலிக் பேனல் வந்து ஆரஞ்சு கலரில் போட்டிருக்கோம். எல்இடி வந்து ப்ளூ கலர் போட்டிருக்கேன். இதில் யூஸ் பண்ணிக்கிற பென்ட்ரைவ் போர்டு பார்த்தீங்கன்னா ஐப்ளே பென்ட்ரைவ் போர்டு, ஒரு யூஎஸ்பி, ஒரு டிஎஃப் கார்டு, ஒரு ஆக்ஸு, ப்ளூடூத் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆடியோ கிளாரிட்டி உங்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக இருக்கும். நம்ம 40x40 ஐசிக்கும் இதுக்கு உள்ள வித்தியாசம் அதுதான். உங்களுக்கு வந்து நல்லா வெயிட்டாக இருக்கும். மேக்ஸிமம் இந்த செட்டு யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 2.5 mm ஒயர் வந்து மெயின்ஸ் கார்டு வந்து ஹெவியாக போடணும். இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் வந்து பத்தாது. அது போடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்னும் கெயின் நல்லா கிடைக்கும். வெயிட் இன்னும் நல்லா இன்க்ரீஸாக உங்களுக்கு வரும். செட்டு வந்து சாங் ப்ளே பண்ணால் காப்பிரைட் பிரச்சனைலாம் ப்ளே பண்ண முடியல. ஒரு சைடு மட்டும் ப்ளே பண்ணுறோம், பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கு மேலே ப்ளே பண்ணால் காப்பிரைட் பிரச்சனைங்கிறதுனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாங் ப்ளே பண்ண முடியல. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம எப்பயுமே அடிக்கக்கூடிய 3/4 இன்ச்சு சீட்டில் பெரிய பாக்ஸ் தான் இதில் போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 2 8 இன்ச் வந்து ஒரே பாக்ஸில் இருக்கிற மாதிரி போட்டிருக்கேன். நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணக்கூடிய ரெட் கலர் கோனில் சப்வூஃபர் வந்து இந்த டைம் வந்து லெதர் வருதுல்ல, அதில் வந்து உங்களுக்கு ஸ்பீக்கர் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். டியூட்டர் பார்த்தீங்கன்னா டாஃபிக்கில் 150 வாட்ஸில் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரிஜினல் பீஸ் வந்து இதில் யூஸ் பண்ணியிருக்கோம். அது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஏர் பைப்பு. பாக்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 3/4 இன்ச் சீட்டில் நான் மேக் பண்ண பாக்ஸ் தான். ஒயர் எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் காப்பர் ஒயரில் யூஸ் பண்ணியிருக்கேன். மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயர் வந்து இங்கே வருது. செட்டு பார்த்தீங்கன்னா உங்கள் கேமராவில் மேலே இருக்குது, உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இன்னொரு டைம் ப்ளே பண்ணுறோம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி செட்டு தேவைப்பட்டால் நம்மளை வாட்ஸ்அப்பில் கான்டெக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா வீடியோக்கு மேலே அல்லது டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. இதனால் வரைக்கும் சன் ஆடியோஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்பர்களை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படியே கூட இருக்கிற பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் அர்ஜென்ட் வேலைங்கிறதுனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வீடியோ வந்து லென்த்தாக போட முடியல. இதனுடைய செட்டுனுடைய டீட்டெயில் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் நான் அப்லோட் பண்ணுறேன் உங்களுக்கு. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. செட்டு தேவைப்பட்டால் நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.